குலாப் புயலானது கரையை கடந்து மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதன் காரணமாக, அதாவது வடக்கு ஆந்திராவில் கலிங்கப்பட்டினத்துக்கு 20 கிலோமீட்டர்கள் வடக்கில் நேற்று இரவு நேரத்தில் குலாப் புயலானது ஆந்திராவில் கரையை கடந்தது. அது தற்சமயம் மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து கொண்டிருப்பதன் காரணமாக, அது காற்றை தம் வசம் இழுத்து கொண்டிருப்பதன் காரணமாக விசாகப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ச்சியான கனமழை பதிவாகி கொண்டிருக்கிறது. பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கிறது. அந்த பட்டியலே ஒரு நீளமான பட்டியலாக தான் இருக்கிறது. அதாவது 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கக்கூடிய பட்டியலே கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் நிறைய இருக்கிறது என்பதை நான் இங்கே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அது தொடர்பாக சில விஷயங்களை இந்த குரல் பதிவில் நாம் விவாதிக்கலாம். அடுத்த 24 மணி நேரத்திலும் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கிறது. அதே போல் விசாகப்பட்டினம் சுற்று வட்டார பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திலும் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாது கிழக்கு மற்றும் மேற்கு கோதாவரி மாவட்டங்களாக இருக்கட்டும், குண்டூர் மாவட்டங்களாக இருக்கட்டும், அந்த இடங்களெல்லாம் பார்த்திங்கனாக்கா அடுத்த 24 மணி நேரத்திலும் மழை பதிவாக இருக்கிறது. தற்சமயமே பார்த்தீர்களேயானால் நிறைய இடங்களில் விசாகப்பட்டினம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கடலோர மாவட்டங்களில், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த உள் மாவட்ட பகுதிகளில், அதை விசாகப்பட்டினத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த உள் மாவட்ட பகுதிகளில், காக்கிநாடா சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட காக்கிநாடா மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்திருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. கொட்டி தீர்த்திருக்கிறது என்று நம்மால் சொல்ல இயலாது. ஏனென்றால் அது தீர்த்து முடிக்கவில்லை. இன்னும் தீர்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது என்று அந்த சுழற்சி நினைக்கிறதோ என்னவோ. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும் ஆந்திராவில் சிறப்பான தரமான மழை பதிவாக இருக்கிறது. சிறப்பான தரமான மழை என்று இதை கூறலாமா என்று எனக்கு தெரியவில்லை. என்றால் இந்த தொடர்ச்சியான மழை என்பது அங்கு இருக்கக்கூடிய மக்களை பொறுத்தவரையில் ஒரு சிறப்புமிக்க ஒன்றாக இருக்கப் போவது கிடையாது. இப்பொழுது விசாகப்பட்டினத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் மழை அளவுகள் நமக்கு கிடைக்க பெற்றுவிட்டது. இது தொடர்பாக ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை கூட சில மணி நேரங்களுக்கு முன்பாக நமது புதுச்சேரி வெதர்மன் முகநூல் பக்கத்தில் நான் பதிவு செய்திருந்தேன். இந்த குரல் பதிவின் வாயிலாகவும் சில விஷயங்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆந்திராவை பொறுத்தவரையில் இப்பொழுது இதுவரையில் கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில், அதாவது காலை 8:30 மணி வரையில் பதிவாகி இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் ரீலி ஏரி சுற்றுவட்டார பகுதிகளில் 331 மில்லிமீட்டர் அளவு மழையும், தீக்காலி சுற்றுவட்டார பகுதிகளில் 304 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. விசாகப்பட்டினம் மாநகராட்சியினுடைய துறைமுகம் பகுதிகளில் 282 மில்லிமீட்டர் அளவு மழை கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த இடங்களில் மழை பதிவாகி கொண்டும் இருக்கிறது. அதே போல் விசாகப்பட்டினம் மாநகராட்சி சுற்றுவட்டார பகுதிகளில் 267 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது. இவை மட்டுமல்லாது அமடா லா வா லாசா என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பகுதி, இதை நான் எப்படி உச்சரிக்கிறேன் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அந்த இடங்களில் 151 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது. கலிங்கப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதிகளில் 126 மில்லிமீட்டர் அளவு மழையும், காக்கிநாடா சுற்றுவட்டார பகுதிகளில் 113 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. விஜயவாடா கானாவரம் சுற்றுவட்டார பகுதிகளில் 108 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. இவை தவிர்த்து நிறைய இடங்களில் தொடர்ச்சியாக அந்த இடங்களில் மழை பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. விசாகப்பட்டினம் மாநகர் பகுதிகளில் சிம்ஹாச்சலம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பகுதியில் 430 மில்லிமீட்டர் அளவு மழை இதுவரையில் பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த இடங்களில் மழையும் பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. ஆகையினால் விசாகப்பட்டினத்தில் 400 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை நிறைய இடங்களில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கிறது. தகவல்கள் கிடைக்க வரும்பொழுது அவற்றை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் விசாகப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட விசாகப்பட்டினம் மாநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திலும் மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கிறது. எந்த அளவிற்கு மழை பதிவாகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இவைகள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் அதிகபட்சமாக கழியல் சுற்றுவட்டார பகுதிகளில் 172 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது. அதேபோல் குடித்துறை சுற்றுவட்டார பகுதிகளில் 151 மில்லிமீட்டர் அளவு மழையும், அப்பர் கோதையார் ஆட்டோமேட்டிக் ரெயின்காஜ் ஸ்டேஷனில் 148 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. சுரலக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 137 மில்லிமீட்டர், பாலமோர் 133 மில்லிமீட்டர், தக்கலை 132 மில்லிமீட்டர், கோழிப்போர்வினை அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 130 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது. லோயர் கோதையாரில் 130 மில்லிமீட்டர் அளவு மழை, முல்லாங்கினா வினையில் 122 மில்லிமீட்டர் அளவு மழை, திருப்பரப்பில் 118 மில்லிமீட்டர் அளவு மழை, நாகர்கோயிலில் 117 மில்லிமீட்டர் அளவு மழை, கன்னியாகுமரியில் 117 மில்லிமீட்டர், மயிலாடியில் 115 மில்லிமீட்டர், குருத்தான்கோடில் 110 மில்லிமீட்டர். ஸோ இது எல்லாமே கன்னியாகுமரி மாவட்ட மழை அளவுகள் தான். ஸோ அந்த வரிசை பட்டியலில் டாப்பில் இருக்கிற லிஸ்ட்டில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பட்டியலை நம்ம எடுத்தோம்னாக்கா
அதில் அத்தனையுமே பார்த்திங்கனாக்கா கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகள் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு 15-20 பிளேசஸை வந்து கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகள் தான் ஆக்கிரமிச்சிருக்கு. ஸோ அந்த அளவிற்கான கனமழை கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொட்டி தீர்த்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அடுத்த 24 மணி நேரத்திலும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஆந்திராவிலையும் சிறப்பான தரமான சம்பவங்கள் அரங்கேற இருக்கிறது. நான் மறுபடியும் சொல்கிற மாதிரி அது சம்பவம்னு சொல்லாமான்னு எனக்கு தெரியல. புதிதாக மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளை நம்ம சம்பவம்னு சொல்லலாம். ஆனால் விசாகப்பட்டினம் மாதிரி அந்த கிழக்கு கோதாவரி மாவட்டங்கள் மாதிரி தொடர்ச்சியான மழை பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சம்பவங்கிற மாதிரி நம்மளால் சொல்ல முடியாது. அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயந்தான். ப்ரே ஃபார் விசாகப்பட்டினம் அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக்கை தான் நம்மளால் வந்து ட்ரெண்ட் பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான் தோழர்களே, இந்த குரல் பதிவை பொறுத்தவரையில் காலை நேர குரல் பதிவு அது மிக விரைவாக நான் பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது அடுத்த 24 மணி நேர விரிவான வானிலை அறிக்கையை அடுத்த சில மணி நேரங்களில் பிற்பகலில் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.